ஆயுபோவான் வணக்கம். வெல்கம் டு சிங்கள ஹுருவெமோ. இன்றைய காணொளிக்கு செல்லும் முன் நீங்கள் இப்போதுதான் முதன்முறையாக எங்களின் யூடியூப் பக்கத்தை பார்வையிடுறீங்கள் என்றால் மறக்காது சப்ஸ்கிரைப் செய்வதோடு மற்றவருக்கும் இந்த காணொளியை ஷேர் பண்ணுங்க. அதாப்பே பிரஸ்தா பெருளு கீப்பாகென ஹந்துனா கனிமு. இன்றைக்கு நாங்கள் பழமொழிகள் சிலவற்றை தெரிந்து கொள்வோம். பிரஸ்தாபிரலு பழமொழிகள். தெனும ஆயுதயாக் வனிய கல்விக்கரையில் கற்பவர் நாட்சில. தெனும ஆயுதயாக் வனிய கல்விக்கரையில் கற்பவர் நாட்சில. எத்தகதா கிரீம செப்பாய் உண்மை பேசுவது உயர்வு தரும். எத்தகதா கிரீம செப்பாய் உண்மை பேசுவது உயர்வு தரும். உற்சாகவந்தயா ஜயகனி விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. உற்சாகவந்தயா ஜயகனி விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. லோபகம பௌவலට මුලයි. பேராசை பெருநஷ்டம். லோபகம பௌவலට මුලයි. பேராசை பெருநஷ்டம். වැඩක් කිරීමට කාලය එනතුරු සිටින්න. காலம் அறிந்து செயல்படு. වැඩක් කිරීමට කාලය එනතුරු සිටින්න. காலம் அறிந்து செயல்படு. புரண பல்லா ஹபா நொதாய் குறைக்கிற நாய் கடிக்காது. புரண பல்லா ஹபா நொதாய் குறைக்கிற நாய் கடிக்காது. එකමුතුකම බලයයි ஒற்றுமையே பலம். එකමුතුකම බලයයි ஒற்றுமையே பலம். புகுல் ஒரா கரிந்தெனை கள்ளுன் தன் தவறை மறைக்க முடியாது. புகுல் ஒரா கரிந்தெனை கள்ளுன் தன் தவறை மறைக்க முடியாது. மஹத்வே நமோத் වැඩ කරන්න பணிவு உயர்வு தரும். மஹத்வே நமோத் වැඩ කරන්න பணிவு உயர்வு தரும். ஆபத்தாවට කලින් බේරම வரும் முன் காப்பதே சிறந்தது. ஆபத்தாවට කලින් බේරම வரும் முன் காப்பதே சிறந்தது. உடப்பெண்ணோத் பிம வெட்டே வினை விதைத்தவன் வினை அறுப்பான். උඩ පැන්නොත් බිම වැටේ.
வினை விதைத்தவன் வினை அறுப்பான். උගුරට ඔරාහා බෙහෙත් ගන්න බෑ. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. උගුරට ඔරාහා බෙහෙත් ගන්න බෑ. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. එල ඇති ගහේ කොයි සතාත් වහනවා. கனியுள்ள மரத்தில்தான் கல்லடிப்படும். එල ඇති ගහේ කොයි සතාත් වහනවා. கனியுள்ள மரத்தில்தான் கல்லடிப்படும். දුම නැතුව ගින්නක් නැහැ. புகையின்றி நெருப்பில்லை. දුම නැතුව ගින්නක් නැහැ. புகையின்றி நெருப்பில்லை. පිරුණු කලේ දිය නොසලේ. நிறைக்குடம் தழும்பாது. පිරුණු කලේ දිය නොසලේ. நிறைக்குடம் தழும்பாது. இது போன்ற மற்றொரு பயனுள்ள காணொளியுடன் உங்களை நாங்கள் சந்திக்கும் வரை நாங்கள் ஏலவே பதிவிட்ட காணொளிகள் உங்களுக்கு பிடித்த வண்ணம் இருந்தால் மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much for your lovely support. Keep watching Sinhala Huruvemu.